பெரிய பெரிய காடு தாண்டி கடலை தாண்டி மலையெல்லாம் தாண்டி தூரமா போறேன். யார் அழைப்பது யார் அழைப்பது யார் குரல் இது? Assalamu alaikum and welcome back to my channel. This is Princess Sarah. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நான் வந்து கேண்டியில் தான் மேரி பண்ணியிருக்கேன். ஸோ நவ் ஐ எம் ஆன் த வே டு மை மதர் இன் லாஸ் ஹவுஸ். ஸோ வந்து யஹலதனையில் இருக்கக்கூடிய ஒரு ஹைடனான பிளேஸுக்கு தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ இந்த vlog வந்து கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு அழகான ஒரு ஹிடன் பிளேஸுக்கு தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன். கேண்டிக்கு போகிறது அப்படின்னாலே நானும் யஸ்லின் வந்து உண்மையில் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு மைண்டுக்கு அங்கே போனாலே அவ்வளோ ரிலாக்ஸாக. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட ஃபேமிலி வந்து என்னோடய ஆன் ஃபேமிலி மாதிரி. இது சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி, நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. அடி என்னவளே அந்த இதயத்தை தொலைத்து விட்டே. சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி, நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டில் பேக்யார்ட் சைடில் தான் வந்து நிறைய தூரம் கொஞ்சம் நடக்க வேண்டியிருக்கும். ஸோ பின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் ஒரு 1.5 கிலோமீட்டர் மாதிரி நடந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து தேயிலை தோட்டம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் ஷார்ட் கட்டில் வந்து போகணும் அப்படின்னா நிறைய வந்து கிட்டத்தட்ட ஹைக்கிங் போகிற மாதிரி தான் ஒரு அட்வென்ச்சராக இருக்கும். ஸோ யஹலதனில் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு கசின்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஹைக்கிங் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிடுவோம். இதுதான் நானும் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்த பிளேஸ்க்கு வந்து போகிறேன். ஸோ பீலி அப்படின்னு தான் சொல்லுவாங்க இந்த ஏரியாவில். ஸோ கணேகும்பரை அப்படின்ற ஒரு சைடுக்கு பக்கத்தில் ரொம்ப நியர் தான் இது இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன பிளேஸ் தான், பட் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அது வந்து ஃபோட்டோஸுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபோட்டோஜெனிக்காக அந்த இடத்துல வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு சீசன் வர்றப்போ வந்து நிறைய தண்ணி இருக்கும், பட் சில சீசன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீலியில் கொஞ்சம் தண்ணி குறைவாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. இந்த ஓடிக்கு போகிற இந்த ரூட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வரவுமே தேயிலை காடு தான். ஸோ இந்த கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மிளகு, கடுகு, கராம்பு இந்த மாதிரி நிறைய வந்து நீங்கள் பிளான்ஸ் கூட போகிற வழியில் நிறைய பார்க்கலாம். ஆல்சோ இங்கே இருக்கிற டேஞ்சர் என்னென்னு பார்த்திங்கன்னா அட்டை வந்து இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ரீ பிளானும் இல்லாமல் ஜஸ்ட் வந்து பேசிகிட்டு இருந்தப்போ ஓகே போய் பார்க்கலாம் பக்கத்தில் தானே அப்படின்னு தான் நம்ம வந்து நடக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணினோம். பட் போக போக தான் விளங்குச்சு நம்ம வந்து ரொம்ப தூரம் வந்து ஏறி இறங்க வேண்டி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோலேயும் உங்களுக்கு அந்த அளவுக்கு நான் போன ரூட் ஃபுல்லாகவே கவர் பண்ணணும் அப்படின்னா ஒரு 1/2 hour வீடியோ நான் வந்து வாக்கிங்கே எடுத்துக்கொண்டிருக்கணும். பட் அதனால் நான் வந்து ஷார்ட்டாக தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி போகிற வழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காடு தான். இது வந்து ஒரு மலைக்கு மேலே நாங்கள் வந்து ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு அது விளங்குதான்னு தெரியல, பட் கீழே வந்து ரொம்பவே பெரிய பள்ளம் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒத்தையடி பாதையில் நிறைய தூரம் வந்து நடக்க வேண்டி இருந்துச்சு. நல்ல வேலை இது ஒரு ரெய்னி சீசன் இல்லை, தேங்க் காட். ஏன்னா வந்து இந்த மாதிரி ரெய்னி சீசனில் நம்ம போகிறப்போ நிறைய வந்து அட்டை அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கேன்வாஸ் கூட போடலை. இன்னைக்கு இந்த அளவுக்கு தூரமாக இப்படி ஒரு ரோட்டால் போகிறோம் அப்படின்றது சத்தியமாக எனக்கு தெரியல. பட் தெரிஞ்சிருந்து அதுக்கேற்ற மாதிரி நான் ரெடியாக வந்திருப்பேன். பட் ஜஸ்ட் லைக் தட் நம்ம போய் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் நடந்தோம். பட் நடக்க நடக்க வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ ஃபைனலி அந்த ஓடைக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த ஓடை. பட் பார்க்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வீடியோவுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இதை கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் நேரில் வந்து இந்த இடம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
டிஃப்ரெண்ட்டாக ஒரு அட்வென்ச்சரான ஒரு ஹைக்கிங் போகணும், இல்லை வந்து இந்த மாதிரி இடங்களில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு வர்த்தான பிளேஸாக இருக்கும். ஸோ யஹலதனில் இல்லாட்டி நியரில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த பிளேஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஒரு கசின்ஸ் கூட இந்த மாதிரி போகிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூலாக ரொம்ப ஜில் அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ இது பார்க்குறப்பவே இறங்கி வந்து கால் நழிச்சிடணும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. குட்டீஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக விட்டாங்க. பட் ட்ருத் என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து தண்ணி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இதே வந்து ஒரு ரெய்னி சீசன், மழை காலம் அப்படின்னா நல்லாவே தண்ணி வரும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் இன்னுமே மேலே ஏறி போகலாம். பட் இதுக்கு மேலே நம்ம போக வேணாம், இதோட ஸ்டாப் பண்ணி வேணாம். வந்து பார்த்திங்கன்னா யாருலேயும் இருக்காங்க. ஸோ அவங்கள கேரி பண்ணிட்டு போகிறதுன்றது உண்மையிலே கொஞ்சம் வந்து எனக்கு அவ்வளோ வந்து சூட்டபுளாக தோணலை. ஸோ கொஞ்சம் நேரம் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாருமே குட்டீஸெல்லாம் நனைஞ்சு கொஞ்சம் என்ஜாய் பண்ணதுக்கப்புறமா இப்போ நாங்கள் ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம். இந்த மலையில் அங்கங்கே சில வீடுகளும் இருக்குது. ஸோ அதில் வந்து ஆட்களும் இருக்காங்க தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேயிலை தோட்டங்களில் வேலை செய்கிறவங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. பட் இந்த இடத்துக்கெல்லாம் போகணும், அவங்களோட வீடெல்லாம் போய் பார்க்கணும், அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. பட் நாங்கள் எனக்கு கொஞ்சம் தனியாக வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது ரிஸ்க் அப்படின்னு ஃபீல் ஆச்சு. பட் கண்டிப்பாக வந்து ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா இந்த பிளேஸுக்கெல்லாம் போகணும், இந்த மலையிலலாம் ஃபுல்லாக ஏறி பார்க்கணும், அங்கங்கே வந்து இந்த மலையில் இருக்கிற வீடுகளை கொஞ்சம் போய் பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக அதை இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்கள் கூட அதை ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் அது எல்லாமே பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து நிறைய கராம்பு, அப்புறம் வந்து கடுகுன்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே அந்த கராம்பு, கடுகு, சாதிக்காய் அந்த மாதிரி தோட்டம் தான். பாக்கு மரம் அது எல்லாமே நிறையவே இருக்குது. ஸோ அதுதான் உங்களுக்கு நான் கவர் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் தான் அந்த தோட்டம். ஸோ ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைட் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி தோட்டமும், லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தேயிலை காணிகள் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ உண்மையிலேயே ரொம்ப நல்ல ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. ஸோ நேச்சரோட ஒரு ரைட் போய் வந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்குன்னா. எங்கடா போனவங்களை காணலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபாதர் இன் லா தேடியே வந்துட்டாங்க. ஸோ அதனால் நம்ம இப்போதைக்கு இந்த வீடியோவை முடிக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இன்னும் ரொம்ப நல்ல கண்டென்ட்டோட உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Until then, bye bye from Sarah. Take care. Bye bye.